வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வெண்டைக்காய் புளிக்கறி எப்படி செய்கிறது அப்படிங்கிற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு மை சேனல். வெண்டைக்காய், வெங்காயம், தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுக்கிறலாம். பாத்திரம் சூடான உடனே 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வெந்தயம், கடுகு போட்டு தாளிச்சுக்கிறலாம். 4 வரமிளகாய் போட்டு வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கிறலாம். அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். அது கூட வெட்டி வச்சுருக்கிற 2 தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற வரை வதக்கிக்கிறலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா வெண்டைக்காயை அது கூட சேர்த்து வெண்டைக்காய் கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்து இந்த வெண்டைக்காயோட வளவளப்பு தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறலாம். இந்த வெண்டைக்காய் புளிக்கறி சாம்பார் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. அது கூட புளி கரைசல் ஒரு 1/2 கப் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறலாம். எல்லாம் நல்லா கலந்து வந்ததுக்கு அப்புறமா அதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணி அதையும் நல்லா கலந்து விட்டு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிக்கிறலாம். இந்த வெண்டைக்காய் புளிக்கறி ரொம்ப அசத்தலாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தனா சேஸ் நத்திங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.